நிறைய பார்சலை மேலே போட்டு அப்படியே இந்த பார்சல் அப்படியே எப்படி ஆக்கியிருக்கானுங்க பாருங்களேன். பார்சலை போட்டு நசுக்கி விட்டுருக்கானுங்க இந்த மேட்டூர் டிராவல்ஸில். இந்த வருஷம் சரம்லாம் பேன் பண்ணிட்டாங்க. சரம் எங்கேயுமே கிடைக்காது, சின்ன அவுட்டு. ஓகேங்களா, இவ்வளோ ஒன்று தான் இருக்கும். பூயா இதில் எவ்வளோ மணி வச்சுருக்காங்கன்னு தெரியாது, பார்க்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் அடித்தேன், பக்கத்து வீட்டில் ஒரு கார் உள்ள போயிடுச்சு. மாடியில் இருக்கிறது கூட ரிஸ்க்கு தான், யார் வீட்டு கூரையிலாம் போய் விழுந்துச்சுன்னா ப்ராப்ளம். இது திருப்பி அடிக்க வைக்கணும்டா. தமிழ் எடுத்துருக்கலாமா ஃபர்ஸ்ட்டு? இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே. இருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே, அதான். ஹலோ, வெல்கம் பேக் டு முரளி சுலாக். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கிராக்கர்ஸ் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இந்த கிராக்கர்ஸ் அன்பாக்சிங் எந்த கடையில் வாங்கினேன்னா சித்ரா கிராக்கர்ஸ். சிவகாசியில் சித்ரா கிராக்கர்ஸ்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த கடையிலேருந்து இந்த பாக்ஸ் வாங்கினேன். இதை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்ன கிராக்கர்ஸ் எப்படி இருக்க போகுதுன்ட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை எனக்கு தெரிஞ்சு இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ஒர்த் உள்ள ப்ராடக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உள்ளே ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா, இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த பார்சல் வந்து மேட்டூரில் போட்டிருக்காங்க போல இருக்கு. அவனுங்க இந்த நிறைய பார்சலை மேலே போட்டு அப்படியே இந்த பார்சல் அப்படியே எப்படி ஆக்கியிருக்கானுங்க பாருங்களேன். கிளம்ஸி ஆக்கிட்டானுங்க. ஸோ மேட்டூர் ட்ராவல்ஸில் போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. அவனுங்க வந்து பார்சலெல்லாம் நாசம் பண்ணிடுறானுங்க. ஏன்னா அவனுங்க வந்து ஹியூஜ் குவான்டிட்டியில் வந்து டெலிவரி பண்ணுறதுனால மொத்தத்தையும் போட்டு இந்த மாதிரி ஆக்கிடுறானுங்க. நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், லைக் அவனுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் டெலிவரி சார்ஜெலாம் ரொம்ப ஓவருங்க. இப்போயே பார்த்தீங்கன்னா இது வந்து 250 ரூபா, அது இல்லாமல் லோடிங் சார்ஜ் 20 ரூபா. இங்கே பாருங்கள் எவ்வளோ பட்டாசு. இதுதான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்க்கலாம் வாங்க ஒன் பை ஒன்னா. ரோபோ காம்போ அவுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், காம்போ அவுட்டு. ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம அவுட்டு தான் நம்ம கண்ணில் பட்டுச்சு. சிங்கிள் அவுட்டு 3 பீஸ் இருக்கும் காம்போ. ஓகேங்களா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரெயின்போ கலர். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரெயின்போ கலர் பென்சில். ஸ்மோக்கு பென்சில் கிடையாது, ஸ்மோக்கு. ஓகேங்களா, ஸோ எல்லாருக்கும் பிடிச்சது இது ஒன்று. டான்சிங் பம்பரா, இது எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு பாக்ஸு. இதெல்லாம் நான் போன வருஷம் சென்னையில் வாங்கினேன். இது 600 ரூபா சொல்கிறாங்க. மனசாட்சியே இல்லாமல் 600 ரூபா சொல்கிறாங்க. அதுவும் லோக்கலில், ஸ்டாண்டர்டு கூட கிடையாது. டாப் கன்னு ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து 5 பீஸ் வச்சுருக்காங்க. ஸோ பார்த்துங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சக்ரா டீலக்ஸ் சக்ரா, சங்கு சக்கரங்க. 7 கலர் ஷார்ட்ஸ். ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. ஹெலிகாப்டர், ட்ரோனு, ஹெலிகாப்டர் கூட சொல்லலாம். ட்ரோனு ஹெலிகாப்டர் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸ்டார்வெல் பென்சில், வாட்டர்ஃபால் பென்சில் பாருங்கள். வாட்டர் பென்சில்னால் நீங்கள் வந்து கையில் பட்டால் கூட ஒன்றும் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க, சும்மா வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்குன்னு கையை உள்ள விட்றாதீங்க. ஹோலி பாட், இதுவும் ஃபேன்சி ஐட்டம் தான். இதுவும் வந்திருக்கு. இதுவும் வந்து சித்ராவில் வந்து நல்லா ஃபேமஸாக போகுது. இது மாருதியோட பிராண்டு. ஓகேங்களா, ரெட் 6. அதே மாதிரி மாருதியோட பிராண்டில் இன்னொன்று இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மாருதியோட ஃபேன்சி ஐட்டம் ரெட் 6ன்னு சொல்லுவாங்க. ரெட் கலரில் எரியும். ஃபங்க்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும், பார்த்துக்கலாம். பீகாக் ஃபெதர். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச பீகாக்கு. பார்சலை போட்டு நசுக்கி விட்டுருக்கானுங்க இந்த மேட்டூர் ட்ராவல்ஸில். ஸோ ஆர்டர் பண்ணும்போது நல்லா கரெக்டான ட்ராவல்ஸில் ஆர்டர் பண்ணுங்கள். ஓகேங்களா, மூன் ட்ராப்ஸ். சன்ஷைன்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஃபேன்சியில் வந்து வெறித்தனமாக பண்ணுவானுங்க. இவனுங்களை எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதே சமயம் அந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நேரம் நிற்கும், டக்குன்னு வந்து வச்சவொன்னே அணைஞ்சிடாது. ஓகேங்களா, நல்லாயிருக்கும். சன்ஷைனோட மூன் ட்ராப்ஸ். ஓகேங்களா, ஹெலிகாப்டரே பார்த்தீங்கன்னா 2 வச்சுருக்காங்க. பட் உங்களுக்கு வந்து ஒன்று தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். மேபி அவங்க அன்ஃபார்ச்சுனேட்லி 2 வச்சுருக்கலாம். 2020. ஸோ 2020ன்னு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு ஃபவுண்டைன் மாதிரி தான் இருக்கும். ஃபவுண்டைன் மாதிரி தான் வரும். 20 செகண்ட் நிற்கிறதுனால 20 வருதான்னு தெரியல. இது வெடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி ஆகிடும். மேஜிக் விப். இந்த வருஷம் சரம்லாம் பேன் பண்ணிட்டாங்க. சரம் எங்கேயுமே கிடைக்காது. கிடைச்சாலுமே எங்கன்னா விற்றாலுமே கொஞ்சம் ரிஸ்க்கு தான் வாங்கி வெடிக்கிறது எல்லாமே. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து இது பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. ஓகேங்களா, இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்மோக் ப்ரொடியூஸ் பண்ணாது, இந்த மாதிரி வேஸ்ட் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணாது. இதுவும் வார வெரைட்டி தான். மேஜிக் விப்புன்னு போட்டிருக்காங்க. கலர் மேஜிக் விப்பு, கலராக வெடிக்கும். பட் சவுண்ட் நல்லாயிருக்கும். சரம் வச்சு எவ்வளோ எஃபெக்ட் வருமோ அந்தளவு எஃபெக்ட் இதில் கிடைக்கும். ஓகேங்களா, அதுதான் மெயினாக. பிஜிலி வெடி, ஸ்பெஷல் பிஜிலி பேக்கெட்டு. ஸோ பிஜிலி பேக்கெட்டும் அதில் இருக்குது. மேஜிக் ஷோ, பட்டாசு மட்டும் வெடியாது, உங்களுக்கு பணமும் கொட்டும். இந்த பணத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி குப்பையில் தான் போடணும். ஒரு செலிப்ரேஷனுக்காக வெடிக்கலாம் கைஸ், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்காக இது 12 ஷாட்.
12 ஷாட் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. விங்கு இது வந்து வின்னர் பிராண்டு இந்த மாதிரி 12 ஷாட்டு 7 ஷாட்டு 3 ஷாட்டு 5 ஷாட்டுன்னு போட்டுருக்கானுங்க. அதில் இது ஒரு 12 ஷாட். ஓகேங்களா. ஓலை வெடி. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம பார்த்த ஓலை வெடி எல்லாருக்குமே தெரியும் இந்த ஓலை வெடி பற்றி. ஸோ இந்த ஓலை வெடி வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக வெடிக்கலாம். ஸோ பசங்க எதனா வெடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா சின்ன பசங்க 10 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களாம் இதை வெடிக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும். சவுண்டும் ஓரளவு கம்மியாக தான் வரும். ஜாட்டியே ஸோ கலர் ஜாட்டி இது பார்த்தீங்கன்னா தெரியும். மல்டி கலர் ஜாட்டி. சிங்கிள் ஷாட் அவுட்டு. ரேங்க் கலெக்ஷன், அதாவது மகேந்திராவோட அவுட்டு, சின்ன அவுட்டு. ஓகேங்களா. இவ்வளோ ஒன்று தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வச்சுருக்காங்க. இது ஃபங்க்ஷன் ஆகுது போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் மொத்தம் 5 பீசஸ் இருக்குமா. ஸோ எனக்கு தெரிஞ்சு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும், அதே மாதிரி அவுட் இருக்கணும், வெடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம நார்மலாக அந்த 7 ஷாட்டு 12 ஷாட்லாம் இருக்கும்ல, அதே வெரைட்டி தான். பட் டிஸ்பிளே நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது வர்ஷினியோட ஷவர் வந்து ஃப்ளவர் பாட் நிறைய பேர் விரும்புவீங்க. இந்த ஷவர் பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பராக இருக்கும். வெடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 1.25 இன்ச் அவுட்டு, ரெட் சிங்கிள் அவுட்டு. எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ரெட் கலரில் ஃபங்க்ஷன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க கைஸ். எப்படி வந்து வெடிக்க போகுதுன்னு தெரியாது, வெடிச்சு காட்டுறோம். ஓகேங்களா. பூயே ஃபவுண்டைன். பூயே இது புதுசாக இருக்குது. யாழியோட பூயாவா என்ன பேர் வைக்கிறானுங்களே தெரியல கைஸ், வாயிலே வர மாட்டேங்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபவுண்டைன் மாதிரி தான் வரும். இங்கே பாருங்கள், ஃபவுண்டைன் மாதிரி வரப்போகுது. தர்பீஸு வாட்டர்மெலன், இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன் வெரைட்டி தான். சக்ஸஸோட பிராண்ட் இது. ஓகேங்களா. ஸோ இதுவும் நல்லாயிருக்கும். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது எதனால் வாட்டர்மெலன் சொன்னாங்களா எனக்கு தெரியாது. ஓகேங்களா. வெடிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். டம்மிலார், ஃபேன்சி லாரு எதுனா சொல்லிக்கலாம். இது வந்து ஸ்மோக் வராது, என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. ஓகேங்களா. ஸோ ஒன்றுமே பிரச்சனை இருக்காது. அதனால தான் இது வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் சரம்லாம் கேட்டு தொல்லை பண்ணக்கூடாது. சரம்ன்றது இது வந்து சும்மா நார்மல் டம்மி சரம். ஓகேங்களா. குழந்தைங்க வெடிக்கலாம், இல்லை நீங்கள் கூட வெடிக்கலாம். சவுண்ட் நல்லாயிருக்கும், பட் ஸ்மோக் வராது, இந்த பேப்பர் வராது. ஓகேங்களா. என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லிக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரேசர் பாம், ஆட்டோ பாம். இது ஆட்டோ பாம். ஸோ இந்த மாதிரி பாம்ஸ்லாம் விரும்புகிறவங்க இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பேர் வந்து ட்ரேசர் பாம். ஆட்டோ பாம்புக்கு நிறைய பேர் இருக்குங்க. ஓகேங்களா. இதுதான் ஆட்டோ பாம்லாம் சொல்ல முடியாது. பாம் வெரைட்டின்னு கேட்டாவே உங்களுக்கு லிஸ்ட்டாக சொல்லிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். மேஜிக்கல் ஸ்டார் பீகாக். இது வந்து 5 டைப்பு. ஆர்வெல்லோட பிராண்ட். இது நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில், நிறைய வாட்டி நான் காட்டியிருக்கேன். இதையும் நான் வந்து உங்களுக்கு பர்ஸ்ட் பண்ணி காட்டுறேன், அதுவும் தனியாக பாருங்கள். ஜிகி இது வெடிக்கு பேர்லாம் கிடையாது. கேட்டிங்கன்னா ரைடர்னு சொல்லுவாங்க, மெகா பெஸ்ட்டுன்னுவாங்க, என்னென்னவோ சொல்லுவாங்க பேர். பட் ஆனால் வெறித்தனமாக இருக்கும் சவுண்டு. ஸோ செமையாக வெடிக்கணும், சவுண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி வெடி நீங்கள் வாங்கலாம். இது பேர் கிடையாது. பேர் கேட்டிங்கன்னா ரைடர்னு கேட்டால் சொல்லுவாங்க. சரிங்களா. ஸோ இது நல்ல பிராண்டு, குவாலிட்டியாக இருக்கும் வெடி. ஜிகியோட சின்னது குட்டி ஜிகி. லாவண்யா ஃபயர் ஒர்க்ஸோட ALKR, இதுவும் புதுசாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம்ல பெருசு, அதில் சின்ன வெரைட்டி. இவங்க கலரே நல்லா இருக்குது பார்த்தீங்களா. ஜிகினா கலர் ஜிகின்னு இருக்கு. பீகாக் ஃபெதர். ஸோ பீகாக் ஃபெதர் வந்து நிறைய வாட்டி நம்ம பர்ஸ்டிங்கில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து இவங்களோட கம்பெனியில், ஐ மீன் SRMோட கம்பெனியில் எப்படி இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சித்ராவில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இதோட பர்ஸ்டிங் நான் போகிறேன், அதை நீங்கள் பாருங்கள். சரிங்களா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க. வெடி வால்யூம் 7 பாம், ஆட்டோ பாம். மணி ஈஸ்டா, எனக்கே புதுசாகுதப்பா. ஓகே, இந்த பாம் ஆர்டர் பண்ணால் இது பேர் பார்த்தீங்கன்னா மணி ஈஸ்ட்னு இருக்குது. ஆக்சுவலாக இந்த பாம் ஆர்டர் பண்ணேன். இந்த பாமோட பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ பாம் தான் ஆர்டர் பண்ணேன். பிக் சைஸ் ஆட்டோ பாம், நம்மளுக்கு தெரிஞ்சது அதுதான். ஆனால் இதில் போட்டது மணி ஈஸ்ட்டு. பேர் சொன்னாவே சொல்லிடுவாங்க. ஹைட்ரஜன் பாம் சொல்லலாம், ஆட்டோ பாம் சொன்னால் பெரிய சைஸ்னு கேட்டால் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ இதுலேயே அக்னிலாம் இருக்குது. அக்னியோட இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கிங் ஆஃப் கிங். இதுவும் ஆட்டோ பாம் தான் கைஸ். சைடில் போட்டிருக்காங்க, ஆட்டோ பாம் தான். ஆட்டோ பாம்பில் நிறைய பேர் இருக்கும். சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். பேப்பர் பாம் 1/4 கிலோ. பேப்பர் பாம் நிறைய பேர் வெடிக்கிறீங்க. ஓகேங்களா. பேப்பர் வந்து செதறணும், சின்ன பின்னமான ஏரியாவே அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி போடலாம். நல்லாயிருக்கும், சவுண்டும் வரும், பேப்பரும் தெரிக்கும். டீலக்ஸ் ஃப்ளவர் பாட். ஸோ இந்த டீலக்ஸ் வந்து எப்படி இருக்க போது நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா. எனக்கே தெரியாது, ஏன்னா ஃப்ளவர் பாட்டில் எல்லாமே சேமாக தான் இருக்கும். மோஸ்ட்லி சேமாக தான் இருக்கும். சைஸ் தான் வேரி ஆகும், ஃபங்க்ஷன் ஸ்டாண்ட் பை டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகேங்களா. ஸோ இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வெடிச்சு காட்டுறேன், அது பாருங்கள். உங்களுக்கு வந்து ஸ்டாண்ட் பை பிடிச்சதுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ ஃப்ளாஷ்
ஸோ ஃபோட்டோ ஃப்ளாஷ் பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் டைம் நான் வெடிக்கும் போது ரோடே பார்த்தீங்கன்னா பிளிங்காக இருந்தது. பிளிங்க் அது பேர், வாயில் வர்றது என்னென்னா அடித்து விடுறது, அது பேர் என்னென்னா ஒரு மாதிரி அணைஞ்சு எழியும்ல, அந்த ஃப்ளாஷ் வர்றதுனால என்ன ஆச்சுன்னா கண் வந்து அப்படியே ஒரு மாதிரி நல்லா இருந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். தூரத்துலேருந்து பார்த்தா கூட அந்த இடத்துல ஏதோ அணைஞ்சு எழிகிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு யூனிக்கான ஒரு பட்டாசு, கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வெடிக்கலாம், ஃபன்னாக இருக்கும். கம்பி மத்தாப்பு கிடையாது, இது குச்சி மத்தாப்பு. இந்த ஃபேன்சி ஐட்டத்தெல்லாம் வெடிக்கிறதுக்கு இவர் தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு. நீ என்ன தான் சுறுசுறு கம்பி, அதாவது ஸ்பார்க்லெஸ் வச்சுருந்தாலும் ஜாட்டி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி அளவு வந்து உங்களுக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ணாது. ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. டக்குன்னு எடுத்தோமா, கொளுத்துனோமா, வச்சோமா, அந்த மாதிரி டைப்பான ஒரு மத்தாப்பு தான் இது. ஸோ மத்தாப்பு வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் வெடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் ஐ வில் ஆல்வேஸ் ப்ரிஃபர் திஸ். பிளாக் மணி ஸ்டார்வெல்லோட பிளாக் மணி வெரைட்டியில் நிறைய பேர் வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்குன்னு தெரியல. இது மட்டும் லைட்டாக பார்த்துலாமா? ஓ, இது அவுட்டு மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், இதுவும் வெடிக்கும் போல் இருக்குது. ஆக்சுவலாக அந்த மணி நினச்சி நிறைய பேர் ஆர்டர் பண்ணோம். நானும் அதை நினச்சி தான் ஆர்டர் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்படி வெடிக்க போகுது எனக்கே தெரியாது. புதுசாக இருந்தது நான் ஆர்டர் பண்ணேன். ஏன்னா நம்ம நார்மலாக பார்க்குறது மணி இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வந்து டேயில் வெடிக்கிறது தான். டே அண்ட் நைட்டில் ரெண்டுத்துலையுமே வெடிக்கலாம். இது எப்படி வரப்போகுதுன்னு தெரியாது. இதுலேருந்து எப்படி மணி வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா சின்னது தான், சின்ன சைஸ் தான், ரொம்ப பெருசுலாம் கிடையாது. பாருங்கள், இதில் எவ்வளோ மணி வச்சுருக்காங்கன்னு தான் தெரியாது, பார்க்கலாம். எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது கைஸ். ஸ்பார்க்லெஸ். ஸோ இது வந்து எலக்ட்ரிக் ஸ்பார்க்லெஸ், அது நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப யூஸ் ஆகும். ஸ்பைடர்மேன் பாப்கார்ன் ஃபவுண்டைனா, இது ஒன்றும் இல்லை, ஃபவுண்டைன் வெரைட்டி தான். ஸ்பைடர்மேன் ஹெட் இருக்கும் இதில், சரிங்களா? இது எந்த அளவு ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இவங்க வந்து நிறைய சக்ஸஸ் பிராண்ட் நிறைய பண்ணுறாங்க. அதே மாதிரி மஹேந்திரா பிராண்ட் பண்ணுறாங்க, மாருதி பண்ணுறாங்க, ஸ்டார்வெல் பண்ணுறாங்க, நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போன்சாய் பார்ட்ஸு, இதுவும் ஃபவுண்டைன் வெரைட்டி தான், பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட ஃபங்க்ஷனே நம்ம பார்க்கலாம். ட்விங்க்லிங் ஜாட்டி, சின்ன சைஸ் ஜாட்டி. ஸோ நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். ஸ்டார்வெல் குயின், இதுவும் ஃபவுண்டைன் வெரைட்டி தான். இங்கே பாருங்கள், ஃபங்க்ஷன் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். டான்சிங் பட்டர்ஃப்ளை நெக்ஸ்ட்டு. ஸோ டான்சிங் பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இவர் கொஞ்சம் ரிஸ்கியான வெடி தான். நீங்கள் காலி இடத்துல வெடிச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற ஏரியாலாம் வச்சிங்கன்னா யார் வீட்டு உள்ளலாம் போவோம் இது. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் வெடித்தேன், பக்கத்து வீட்டில் ஒரு கார் உள்ளே போயிடுச்சு. அந்த கார்காரன் கத்த ஆரம்பிச்சிட்டான். ஸோ பார்த்து வெடிங்க, கொஞ்சம் ரிஸ்கியான வெடி காலியான இடத்துல வெடிக்கலாம். நீங்கள் மாடியில் வச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடியில் வைக்கிறது கூட ரிஸ்க்கு தான். யார் வீட்டு கூரையிலாம் போய் விழுந்துச்சுன்னா ப்ராப்ளம். நீங்கள் வந்து அந்த காலியான இடத்துல போய் வச்சிங்கன்னா நல்லா ஃபன்னாக இருக்கும். ஆனால் அந்த வெடி ஃபன் பண்ணலாம் அதை வச்சுக்கிட்டு. நம்ம சோனிக் பூம் 12 ஷாட், இதெல்லாம் எவ்வளோ ஹைட் போகுதுன்னு தெரியாது. இது லுக் லைக் நம்ம வந்து ஐபிஎல் பட்டாசு மாதிரி இருக்கும். பாருங்க, நல்லா சல்லுன்னு வரும். இது எப்படி வெடித்து காட்டுறேன் உங்களுக்கு. நானும் அதெல்லாம் ரொம்ப நாள் வெடிச்சது கிடையாது இது வரைக்கும். ஸோ வாங்கியிருக்கேன், பார்க்கலாம். கலர் கொட்டி எல்லாருக்குமே தெரியும். கலர் கொட்டி பிடிக்காதவங்க யாருமே இருக்காது. ஸோ இதோட அட்வான்டேஜ் என்னென்னா ரொம்ப நேரம் ஃபங்க்ஷன் ஆகும். அதனால தான் நிறைய பேர் கலர் கொட்டி வந்து விரும்புவாங்க. என்ன தான் நீங்கள் ரேட் அதிகமாக வச்சாலுமே. ஆனால் இதெல்லாம் நீங்கள் லோக்கலில் வாங்கினீங்கன்னா சொத்தை தான் அடமானம் வைக்கணும். அந்தளவு காசு கேட்குறானுங்க. ஸோ 500 600 விற்கிறானுங்க ஒரு பாக்ஸு. இங்கே என்னை பொறுத்தவரையும் சென்னையில் எவங்கிட்டையும் பட்டாசு வாங்காதீங்க. ஹைட்ரஜன் பாம் சின்ன சைஸு வேணால் நீங்கள் வாங்கி வெடிக்கலாம். ஓகேங்களா? 7 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லெஸ், 7 சென்டிமீட்டர் வந்து இப்போ நிறைய பேர் விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸ்பார்க்லெஸில். ஸோ இவங்க வந்து ஸ்டில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 7 சென்டிமீட்டர்ன்றது உங்களுக்காக தான் நான் சும்மா காட்டணும்னு வாங்கினேன். ஏன்னா நிறைய இடத்துல நான் வந்து ஷாப் ரிவ்யூ போஸ்ட்டில் கூட யாருமே 7 சென்டிமீட்டர் காட்டல. ஸோ இவங்க கடையில் 7 சென்டிமீட்டர் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பட்ஜெட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக தான் வெடிக்கணும். இது பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லெஸ். இது வந்து ரெண்டு ஐட்டம் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா தெரியும். 60 ஷாட்ஸ், 60 ஷாட், மல்டி கலர் ஷாட் 60. இது பேர் கிளைடர் ஸ்டைலு. இவரை நம்ம வச்சு எப்படி இருக்கும் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சிவரஞ்சனியோட பிராண்ட் இது, நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இதோட ஹைட் எவ்வளோ போதா நான் வந்து பார்க்க போகிறேன். ஏன்னா எல்லா ஷாட்டுமே வெடிக்கும், பட் இது ஹைட் எவ்வளோ போதை வச்சு தான் அதோட தரத்தை நம்ம வந்து டிட்டர்மைன் பண்ண முடியும். ராயல் 30 ஷாட்ஸ், ராயலோட 30 ஷாட்ஸ். இதுவும் மஹேந்திரா. இது சொன்னாலும் மஹேந்திரா நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அவுட் வெரைட்டியில் நிறைய மஹேந்திரா தான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கும் இது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அவுட்டு சிவரஞ்சனி டஸ்கர்.
1.25 இன்ச்சு சிவரஞ்சனியோட 1.25 இன்ச்சு அவுட்டு. டஸ்கர்னு கேட்டிங்கன்னா தெரியும். இது மாதிரி நல்ல ஹைட் போகும், 100 ஃபீட் போகும் இது. ஓகேங்களா, ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், 100 ஃபீட் போவோம். டிஸ்பிளே வந்து ஓரளவு தான் இருக்கும், ஏன்னா இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு இது. சரிங்களா, ஸோ டிஸ்பிளே அதிகமாக ஆகும்னா நீங்கள் வந்து 3.5 இன்ச்சு 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு அந்த மாதிரி வாங்கினா நல்லாயிருக்கும். ஸோ மஹேந்திராவோட 1.25 இன்ச்சு காம்போ டில்பார், இதுவும் அவுட்டு தான். காம்போ 3 இருக்கும் இது உள்ள. சரிங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி 100 ஃபீட் போகும். ஓகேங்களா, வார் ஜோன் 3 இன்ச் பால் வார் ஜோன். ஸோ இது வந்து இப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகுது, சில்வர் கலரில், அதாவது ஒயிட் கலரில். நீங்கள் சில்வருன்றதெல்லாம் ஒயிட் கலர் தான். சரிங்களா, அதை வச்சு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. வார் ஜோன். ஸோ இதையும் வந்து எக்ஸ்க்ளூசிவாக நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா, ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கைஸ், முடிஞ்சாச்சு. இவ்வளோ நேரம் வந்து நம்ம சித்ரா கிராக்கர்ஸோட அன்பாக்சிங் தான் நீங்கள் பார்த்தீங்க. கிட்டத்தட்ட 50 ப்ராடக்ட் 1 by 1 நான் உங்களுக்கு காட்டேன். இதோட பர்ஸ்டிங் வீடியோ நான் தனியாக போடுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா, இவங்களோட ப்ரைஸ் லிஸ்ட்டில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணி எதுக்கு காட்டினேன்னா, உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்துருக்கு, என்னென்ன ப்ராடக்ட்ஸ் டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் காட்டினேன். ஸோ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் வந்து அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஸோ இதோட பர்ஸ்டிங் வீடியோ நான் தனியாக எக்ஸ்க்ளூசிவாக 1 by 1 உங்களுக்கு வச்சு காட்டுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா, அதுதான் மெயின். அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இவங்ககிட்ட நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, வேறு எதனா டிஸ்கவுண்ட் இருக்கா கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா, ஸோ இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாபா ஃப்ரம் மை சைட். ஸோ பாய்.